நரிடா அதான் யாருமே இல்லைங்க சுற்றி. இது ஒரு பக்கா டெசர்ட் போகிறாங்க. இது வந்து டிரான்ஸ்பரண்ட் கிளாஸ் ஈகிள் பாயிண்ட். இந்த ஈகிள் பாயிண்ட்டுக்கு ஒரு குட்டி கதை இருக்குது. ஸோ இது வந்து அமெரிக்கன் கவர்மெண்ட் கீழே வராது. ஸோ பாயிண்ட் இந்த எர்த் அதுதான் வந்து அந்த கேனியன் ஃபார்ம் ஆகிறதுக்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட். இது தெரியாது, பட் இட்ஸ் ஒன் ஆஃப் த நேச்சுரல் வேர்ல்டு வண்டர்ஸ். அதே ஒரு முக்கியமான விஷயம், ஜீன்ஸ் படத்துல வந்து ஆமா கரெக்ட், நம்ம ஐஸ்வர்யா ராயும் பிரசாந்தும் இந்த இடத்துல தான் ஆனாங்கன்னு நினைக்கிறேன். எக்ஸாக்டா தெரியல எக்ஸாக்ட் பாயிண்ட், பட் ஆனா அவங்க ஆடும்போது இந்த ஃபெசிலிட்டி எல்லாம் அப்ப கிடையாது அப்படின்னு தெரியல. பட் நேர்ல பாக்குறதுக்கு கொஞ்சம் பயமாவே இருக்கு. இட்ஸ் வண்டர்ஃபுல். ஆனா சேஃப்டி கிடையாதுங்க. பசங்க வந்தாங்கன்னா கொஞ்சம் பார்த்துருங்க, ஏன்னா பேரிகேட்ஸ் எதுவுமே கிடையாது. ஏன்னா அங்கே பாருங்க, அங்கே ஒருத்தர் பாருங்க தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்காரு. வாட்ச் ஃபார் ஃபாலிங் ராக்ஸ். நரி செல்லம், நரிடா அதான் அவ்வளோதான், அதுதான் சொல்லிட்டா ஸ்டாப்னு சொல்லிட்டா இனி ஃபுல்லா கோதான். Successfully Nari Ulit 5. So our day 5 started. எல்லாம் கிளம்பியாச்சுங்க. இன்றைக்கி வந்து கிராண்ட் கேனியன் போகிறோம். கிராண்ட் கேனியன்லேயே எப்படியோ ஒரு 4 to 5 hours ஆகிடும்னு நினைக்கிறேன். கிராண்ட் கேனியன் போகிறோம். அது பாருங்கள், பசங்க ரெடி ஆகிட்டாங்க. கிராண்ட் கேனியன் போயிட்டு முடிச்சுட்டு அப்புறம் இங்கேருந்து கிராண்ட் கேனியன் வந்து 2 hours drive, 2.5 hours drive. ஸோ இதுக்கெல்லாம் தான் வந்து ரெண்டை கார் எடுத்தது. இப்போ இதுக்கு வந்து நீங்கள் ரெண்டை கார் எடுக்கலன்னு வச்சிங்களா, ஒன்றுத்துக்கும் நீங்கள் டூர் ஆப்ரேட்டரை டிபெண்ட் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா, டூர் ஆப்ரேட்டர் டிபெண்ட் பண்ணும் போது உங்களுக்கு காஸ்ட் ஆஃப் எக்ஸ்பென்சிவ், உங்களுக்கு கம்ஃபர்டபுளாகவும் இருக்காது. ஸோ அதுக்கு தான் நம்ம ரெண்டை கார் எடுத்தது. இங்கேருந்து 2.5 hours கிராண்ட் கேனியன், இங்கேருந்து ரெட் ராக் போகிறோம். அங்கேருந்து 1.5 hours ட்ரைவ். ரெட் ராக் கேனியன் ஸ்டேட் பார்க்குன்னு சொல்லி ஒன்று இருக்குது, அது அங்கேருந்து 1.5 hours ட்ரைவ். ஸோ அதை முடிச்சுட்டு நேற்று நம்ம மிஸ் அவுட் பண்ணோம்ல ஃபெர்மான் ஸ்ட்ரீட், அது இன்னைக்கு போகிறோம். ஸோ இதெல்லாம் வந்து இந்த கார் ஃபெசிலிட்டி நம்ம ரெண்ட் எடுத்ததுனால தான் முடிச்சது. இதுவே நீங்கள் டூர் ஆப்ரேட்டர் இருந்ததுன்னா நீங்கள் டயர்டானாலும் அவங்களோட வேலை முடியணுன்றதுக்காக போயிடுவாங்க. ஸோ இது ஒரு அட்வான்டேஜ். நம்மளோட பிளானை நம்ம வந்து மாடிஃபை பண்ணிக்கிறதுக்கு, ஃப்ளெக்சிபிள் ஆகிறதுக்கு. ஸோ அது ஒரு அட்வான்டேஜ். ஓகேங்களா, ஸோ நம்ம இப்போ வந்து கிராண்ட் கேனியன் போகிறோம். Are we ready? Yes. Are we ready for Grand Canyon? Yes. நேத்து டயர்டான, இன்னைக்கு ஓகேவா? ஓகேடா. ஓகே. ஸோ கிராண்ட் கேனியன் டிரைவ், அதுக்கு முன்னாடி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடணும். ஸோ வாங்க. இந்த அம்மா சோறு நமக்கு சோறு முக்கியம் இல்லை. எனக்கு லோ பிபி இருக்குது, மஸ்ட் இல்லை, நடக்கவே மாட்டேன், நான் நகரவே மாட்டேன். ஸோ அதனால் வந்து நம்ம ஆன் த வேல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு கிராண்ட் கேனியன் போகிறோம். ஓகேங்களா, வாங்க ட்ராவல் பண்ணலாம். அது ஒரே இடம் பசிக்குதுன்னு, ஸோ வந்து நாங்கள் அது போகிறதுக்காட்டி 1 hour தாங்க மாட்டோம். ஸோ ஓகே, இவர் வந்து 7-Eleven. No. Please. What is it? Can I bring my 7-Eleven இல்ல, 7-Eleven டா. சரி வா. Go join together. பாத்து அங்க வயரு. ஏய் சூரி பண்ண ஸ்டிக்கர்ஸ். பிரேக்ஃபாஸ்ட் தான கேட்ட நீ? ஒரு ஸ்டிக்கர்ஸ், ஒரு சாக்லேட் காம்ப்ளிமெண்டரி கிடைக்காதா? சரிங்க, அவங்க உள்ள போறாங்க. உள்ள போயிட்டு எனக்கு அவங்களுக்கு எல்லாம் வாங்கிட்டு இங்கேயே பிரேக்ஃபாஸ்ட் முடிக்கிற மாதிரி, இங்கேயே பிரேக்ஃபாஸ்ட் முடிக்கிற மாதிரி முடிச்சுட்டு சாப்பிட்டு ஸ்ட்ரெயிட்டாக போக வேண்டியதா. இப்போ நடுவில் ஒரு பிரேக் கிடையாது இதுக்கப்புறம். ஸோ ஸ்ட்ரெயிட்டாக அந்த பிளேஸ்க்கு போக வேண்டியதுதான், கிராண்ட் கேனியான். ஓகே, கேட்ச் யூ தேர். பார்த்தீங்களா, கப் நூடுல்ஸ் தான் சாப்பிடுவேன்னு சொல்லி பிரேக்ஃபாஸ்ட்டில் நான் எவ்வளவோ வேண்டான்னு சொல்லி கப் நூடுல்ஸ் தான் சாப்பிட உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இந்தம்மா வந்து ஒரு சிக்கன் ரோலு ப்ளஸ் ஒரு பீஸா ஒன்று வாங்கிக்கிறாங்க. ஏய் உனக்குதான்டா. யார்? எனக்கா? பாதி பீஸா. எனக்கெல்லாம் வேண்டாம். ஏங்க பாதி பீஸாங்க, ஒரு ரோல். ஆமாம், ஹெல்தி பர்சனுங்க நான், அதெல்லாம் வாங்க மாட்டேன். சும்மா பார்க்காத உடம்பு அப்படி. சரி, எனிவே ஆன் த வே டு கிராண்ட் கேனியன் 7-Eleven வாங்கியாச்சு.
வாங்கிட்டு ஏதோ பசங்கள்லாம் அப்படியே சாப்பிட்றாங்க. எதிர்பார்த்ததை விட ஒரு 1 hour டிலேயில் தான் போயிட்டுருக்கோம். ஓகே, ஸோ அந்த வேலை அப்படியே பேசிகிட்டே போகும். சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதான் தெம்பா வந்து கேமராவை கிட்டக்க வச்சு என்ஜாய் பண்ணலான்னு வந்திருக்கேன். என்ன என்ஜாய் பண்ணாக்கா, இந்த பையனை வந்து இப்போதான் சாப்பிட மாட்டேன்னு சொன்னேன். பரவாயில்ல, ஒரு யோகட் ஒன்று வாங்கினேன். யோகட் குடிக்கிறியா? குட் பாய். நான் சொன்னாலாம் கேட்கவே மாட்டேன் போலங்க. ஆனால் ட்ராவல் டைமில் சாப்பிடணும். என்னை பொறுத்த வரையும் ஸ்டாமினா இருக்கணும். இந்த பையன் மலையில் ஏற விடுறா போல, வேற என்னன்னோ கீழே ஆறு நடக்க விடுவா போல. அதுக்கெல்லாம் வந்து எனக்கு தெம்பு வேணாமா? கட்டுங்களா? நான் ஆதித், ரெடி டு கோ கிராண்ட் கேனியன்? எஸ். தனுஷ்கா, where are you? ஓகே, நிறைய திருப்பி ஊழையிட்டாச்சு. எஸ். அதான் நோடு சொன்னாதான் நடக்கும். இவ எஸ்ன்னு சொல்லியிருக்காளே, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். நான் பெரிய தளபதி ஃபேனுங்க. ஓகே, ஸோ இந்த பாட்டை கேட்டுக்கிட்டே சாப்பிட்டு முடிச்சாச்சு. இவர் இப்பதான் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருக்காரு. குலுக்கி சர்பத்தா? இது குலுக்கி சர்பத் கிடையாது, குலுக்கி யோகட். ஓகே, ஸோ நான் குலுக்கி யோகட் குலுக்கிட்டே வைப் பண்ணிட்டே கிராண்ட் கேனியன் போயிட்டே இருக்கோம். ஓகே, வெல்கம் டு அரிசோனா. நம்ம வந்து லாஸ் வேகஸ் வந்து நீவாடான்ற ஒரு ஸ்டேட்டு, இப்போ வந்து கிராண்ட் கேனியன்ன்றது வந்து அரிசோனான்ற ஒரு ஸ்டேட்டு. ஸோ நம்ம அரிசோனா ஸ்டேட்டுக்குள்ளே வந்துட்டோம். இப்போ லீகலாக வி ஆர் இன் அரிசோனா ஸ்டேட். ஓகே, ஸோ இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக கிராண்ட் கேனியன் 1 hour 37 minutes. சூப்பராக இருக்கு வியூ. யார் வந்தாலும் ப்ளீஸ் லாஸ் வேகஸ்க்கு கிராண்ட் கேனியன் அடிங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு ஜஸ்ட் கோ ஜர்னி. கிராண்ட் கேனியன் 49 miles. எஸ், உள்ள வந்தாச்சு. இங்க இருந்து எவ்வளவு நேரம் சரோ? இங்க இருந்து ஒரு 1 hour. ஓகே, 1 hourல கிராண்ட் கேனியன் ரீச் ஆயிடும். ஆமா, ரீச் ஆயிட்டு நம்ம எல்லா அட்டகாசமும் பண்ணலாம். ஓகே, அதோட எக்ஸ்பிளனேஷன்ஸ் எல்லாம் அங்க எக்ஸ்பிளைன் பண்ணப்படும். ஓகே, ஸ்வரூப் அவர்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுவார். உங்கள் பாசத்துக்குரிய தம்பி, சின்ன தம்பி குட்டி பகவதி, குட்டி அது ஆதித்ரா, குட்டி டிராகன். ஓகே, ஓகேங்களா? சரி, பிக் எடுக்கணும் ஆசை. வரும்போது ரிட்டர்ன் டைம் இருந்துச்சுன்னா ஷுவர் எடுத்துருவோம். போயிட்டு இருக்கோம். இன்னும் சூன் half an hour அங்க இருக்கும். இது ட்ரீயும் இல்லாமல் கேக்டஸ் மாதிரியும் இல்லாமல் வித்தியாசமாக, ஆனால் இது வந்து டெசர்ட்டில் மட்டும் தான் வளரும். இது இல்லை, இந்த கவுபாய் படத்துலலாம் நிறைய பார்த்துருப்போமே. அப்படியே பேக்ரவுண்ட் பாருங்க, கிராண்ட் கேனியன். நம்ம இன்னும் half an hour போனோம், பட் ஸ்டில் நமக்கு அந்த பேக்ரவுண்ட் தெரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்க, கிராண்ட் கேனியனோட பேக்ரவுண்ட். யாருமே இல்லைங்க சுற்றி. இது ஒரு பக்கா டெசர்ட். இன்னும் நான் 28 minutes போகிறோம். என்னடாப்பா, எப்படி இருக்கு டிரைவ்? சூப்பரா இருக்கு. நான் வந்து இப்போ என் ஃப்ரெண்டுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருக்கேன். அது அந்தம்மா அவங்களோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரீச் ஆயாச்சுங்க. இப்போ கார் பார்க் பண்ணுறோம். கார் பார்க் பண்ணிட்டு போய் டிக்கெட்ஸ் வாங்கிட்டு உள்ளே போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்போ ஏர்லியாக வந்ததால் நமக்கு வந்து சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக உள்ளே போக முடியுது. ஏன்னா சமக்கியும் இருக்குமா? எவ்வளோ நேரம் இருக்கும்?
1 ஹவர்லாம் கியூ இருக்கும். டிக்கெட் வாங்குறதுக்கு மட்டுமே 1 ஹவர் கியூ இருக்கும். ஓகே, ஸோ நாங்கள் டிக்கெட்ஸ் வாங்கிட்டு உங்களை பிடிக்கிறோம். கிராண்ட் கேனியன் வந்து சேர்ந்தாச்சுங்க. ஸோ டிக்கெட் சென்டருக்கு போயிட்டுருக்கோம். இது உள்ளே போயிட்டு டிக்கெட் வாங்கணும். நான் வாங்கலான்னு நினச்சேன், ஆனால் நேரடியாக போய் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னா அதோ முன்னாடி போகிறாரில்ல இந்த பையனுக்கு வந்து ஜிப்லைன் போகலாம் அப்படின்ட்டு. ஜிப்லைன் வந்து இவன் ஆக்சஸ் பண்ணுறானா இல்லையான்றது எனக்கு தெரியாது, இவனோட ஹைட்டை பொறுத்து. ஸோ இவன் ஆக்சஸ் பண்ண முடியும்னா டிக்கெட் வாங்கிடுவேன் ஜிப்லைனுக்கு. இல்லைன்னா நான் யாரும் போக மாட்டோம். நாங்கள் வெறும் கேனியன் மட்டும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து கிளம்புவோம். ஓகே, சரி வாங்க உள்ளே போவோம். புஷ், வா வா வா. வந்து இது வாங்கியாச்சு, டிக்கெட் வாங்கியாச்சு. $99 ஒருத்தருக்கு. ஒரு கிட்ஸுக்கு ஒரு அடல்ட்டுக்கு 2 கிட் அலவுடான்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் 2 அடல்ட்டு. ஸோ கிட்ஸு வந்து கோ ஃப்ரீ ஃபார் எவ்ரி அடல்ட் டிக்கெட். ஸோ இப்போது பஸ் ஸ்டாப் எங்கே இருக்குது? பஸ் ஸ்டாப் இங்கே ஹெலிகாப்டர் டூர் கூட இருக்குங்க. நம்ம கிராண்ட் கேனியன் கீழே வந்து இறக்கி நம்ம கிராண்ட் கேனியன் நடுவுலையே நடக்கலாம். ஸோ இங்கே ஹெலிகாப்டர் டூர்ஸும் இருக்குது. ஸோ நாங்கள் ஹெலிகாப்டர் டூர்ஸ் எடுக்கல, நார்மல் ட்ரெடிஷ்னல் டூர் தான் எடுத்துருக்கோம். ஓகே, இப்போ நம்ம பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணுவோம். இங்கே பார்க் பண்ணிட்டு அவங்க இது பண்ணுற பஸ்ஸில் தான் நம்ம போகணும் கிராண்ட் கேனியன் சைட்டுக்கு. எஸ், பஸ்ஸில் போகணும். சரிவா. இதுக்கப்புறம் கோப்ரோஸ் எல்லாம் அலவுடு இல்லைங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சேஃப்டி லாக்கரில் வச்சுட்டு மொபைல் ஃபோன்ஸ் ஆர் அலவுட், பட் கோப்ரோஸ், பேக் பேக்ஸ், மினி ஹேண்ட் பேக்ஸ் அதெல்லாம் அலவுட் இல்லை, நாட் அலவுட். ஓகே, ஸோ இந்த லாக்கர் ஃப்ரீ தான். ஸோ இதை வச்சுட்டு நம்ம போக வேண்டியதான். ஏய் நான் கோப்ரோ உள்ளே வைக்கணும். தட் இஸ் ஹவர்ஸ். ஓப்பன் பண்ணு. கோப்ரோ உள்ளே போகுது. எஸ் ஸ்டாட்டிக் கரண்ட். கோ. சரி, ஓகே. பார்த்தீங்களாங்க, இதுதான் கிராண்ட் கேனியன். அவங்க போகிறாங்க. இது வந்து டிரான்ஸ்பரண்ட் கிளாஸ். அப்படியே பாருங்க. இதுதான் இந்த ஈகிள் பாயிண்ட். இது தெரியுதா? ஈகிள் ஃபார்மேஷன். அதுதான் அந்த ஈகிள் பாயிண்ட். ஜூம் பண்ணுற மாதிரி. ஓகே, பார்த்தீங்களா ஈகிள் பாயிண்ட். இது பாருங்க, இதுதான் அந்த ஈகிள். அது மேலே வந்து ஸ்லீப்பிங் டாக். இது மேலே இருக்குல்ல, இது வந்து ஸ்லீப்பிங் டாக், டேபிள் மேலே தூங்குற மாதிரி. ஸோ இது வந்து ஈகிள். ஸோ ஈகிள் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கிறதுனால இது வந்து ஈகிள்ஸ் பாயிண்ட். அவ்வளோதாங்க, அங்கே போயிட்டு வந்தாச்சு. ஈகிள் பாயிண்ட்டுக்கு பார்த்துருப்பீங்க. அதான் ஈகிள் பாயிண்ட் அங்கே இருக்கு. இதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து மேப்பில் இருக்கு. மேப்பில் காட்டலாம். மேப்பில் நம்ம ஃபஸ்ட்டு இங்கே இருந்தோம். இங்கேருந்து இப்போ இந்த ஸ்கை வாக்குக்கு போகணும். இப்போ நெக்ஸ்ட்டு குவானோ பாயிண்ட். இதை பாருங்க, இந்த குவானோ பாயிண்ட். இந்த பாயிண்ட் என்ன அப்படின்னாக்கா கொலராடோ ரிவர் நம்ம பார்க்கலாம் கீழே. ஸோ இது முடிச்சுட்டு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக மெயின் என்ட்ரன்ஸ் முடிச்சுட்டு ஜிப்லைன் போகிறவங்க இப்படி போகலாம், இல்லைனாக்கா எக்ஸிட் கொடுக்கலாம். இப்போ நம்ம குவானோ பாயிண்ட்டுக்கு போகணும்.
கோனா பாயிண்ட் போனால் இன்னும் கிராண்ட் கேனியன் இன்னும் டீப்பாக பார்க்கலாம். இது வேறு ஈகிள் பாயிண்ட்டு தான். இந்த ஈகிள் பாயிண்ட்டும் அங்கே மேலே ஸ்லீப்பிங் டாக் இருக்குல்ல, அந்த பாயிண்ட்டு மட்டும்தான். ஸோ அதை கவர் பண்ணுறதுக்காக இவங்க இங்கே கட்டியிருக்காங்க. இந்த இந்த ஈகிள் பாயிண்ட் தெரியுதா? இந்த ஈகிள் பாயிண்ட்டுக்கு ஒரு குட்டி கதை இருக்குது. என்ன கதை அப்படின்னாக்கா, மோர் தேன் செஞ்சுரி ஓல்டு பிஃபோர், பல 100 இல்லை 1000 வருஷத்துக்கு முன்னாடி. அது பாருங்க, ஈகிள். ஓகே, இந்த ஈகிள் பாயிண்ட்டுக்கு வந்து ஒரு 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 சின்ன குட்டி ஸ்டோரி இங்கே இருக்குது. செவரல் 100 years பிஃபோர் அந்த கீழே இருக்கிற அந்த கொலராடோ ரிவருக்கு கீழே வந்து நிறைய இந்த அமெரிக்கன் ட்ரைப்ஸ், இந்த ஹோலபை ட்ரைப்ஸுன்றவங்க தான் இந்த ஸ்கை வாக் கட்டியிருக்காங்க. அவங்களோட இன்கம்காக இது கட்டியிருக்காங்க. ஸோ இது வந்து அமெரிக்கன் கவர்மெண்ட் கீழே வராது. இது வந்து ப்ரைவேட்டாக அவங்க அந்த ட்ரைப், அந்த ஹோலபைன்ற ஒரு ட்ரைப் தான் வந்து இது இவங்க கட்டி இதில் வர இன்கம்மை தான் வந்து அந்த ட்ரைபை டெவலப் பண்ணுறதுக்கும் அவங்களோட ஸ்கூல்ஸ்க்கோ இல்லை எஜுகேஷன்ஸ்க்கோ அந்த ட்ரைபை டெவலப் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறாங்க. நியூசிலாண்டில் மௌரி வில்லேஜ் மாதிரி மௌரி ட்ரைப் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி தான். ஸோ அதே வந்து இங்கே வந்து ஹோலபை ட்ரைப்ஸுன்றவங்க இதை இங்கே பண்ணுறாங்க. இது அமெரிக்கன் கவர்மெண்ட் கீழே வரவே வராது. ஸோ இங்கே பஸ்ஸை ஆப்ரேட் பண்ணுறதுனாலும் சரி, இங்கே இருக்கிற இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே அவங்க கட்டுந்து தான். ஸோ அவங்க கட்டி இதில் இன்கமில் அவங்க இங்கே வாழுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, அந்த 100 years பிஃபோர் வந்து இங்கே இருக்கிற அந்த ஹோலபை ட்ரைப்ஸ் வந்து கொலராடோ ரிவரில் மாட்டிக்கிட்டாங்களாம். அதை மாட்டிக்கிட்டு மேலே இருக்கிற ஈகிள், நீ வா, மேலே இருக்கிற ஈகிள் வந்து அவங்கள காப்பாற்றி இங்கே வந்து கொண்டு வந்து விட்டுச்சு. அதுக்காக அந்த சிம்பிளுக்காக அந்த ஈகிளாக அது இங்கே ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னெலாம் தெரியாது. பட் ஆனால் அவங்க வந்து இந்த ஈகிளை வந்து காடாக இது நினச்சிக்கிறாங்க. ஸோ இப்போ உள்ளே இருக்கிற சொவீனியர் மேக்னெட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஈகிள் ஷேப்லலாம் இருக்கும். ஸோ ஈகிள் வந்து அவங்க மேலேருந்து அந்த கொலராடோ ரிவரில் யாராவது அந்த ட்ரைப் இருந்துச்சுனாக்கா, விழுந்துட்டாங்கனாக்கா அவங்க காப்பாற்றுறதுக்கு இந்த ஈகிள் வரும் அப்படின்றதுனால ஒரு நம்பிக்கை. அது எப்படி அது ஈகிள் வந்து காப்பாற்றனாக்கா ஈகிள் வே கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏதோ ஒன்று அப்படி தான். ஸோ அது ஒரு குட்டி ஸ்டோரி இந்த இடத்துல வே சொல்லும். ஸோ மேலே ஈகிள் வந்து மேலே பறந்து அவங்களுக்கு அந்த வே சொல்லுதோ இல்லை அவங்களை இங்கே காப்பாற்றி கொண்டு வந்து விட்டாங்களோ, அந்த மாதிரி ஏதோ ஒன்று, அந்த மாதிரி ஒரு ஸ்டோரி. மேபி வே காட்டுறதா கூட இருக்கும். ஸோ அது அந்த ஸ்டோரி இது. ஸோ இது ஃபுல்லாகவே இப்போ இன்னொரு பாயிண்ட் போகிறோம்ல, அந்த பாயிண்ட்டு கூட இந்த ஹோலபை ட்ரைப்ஸ் டெவலப் பண்ணி வச்சு இங்கே ஒரு டூராக அவங்க நடத்திட்டு அந்த டூரில் இருக்கிற இன்கம் இந்த ட்ரைப்ஸை வாழறதுக்காக செலவு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? சரி, நம்ம செகண்ட் பாயிண்ட்டுக்கு போவோம். ஓகே, செகண்ட் பாயிண்ட் நம்பர் 2. ஓகே, தனு வா, பாயிண்ட் 2 யோர் ஷூ. சரி, ஓகே, நான் லேஸ் போடுறேன். இரு, டப்பா சீக்கிரம் வா. பாயிண்ட் நம்பர் 2, பஸ்ஸை பிடிக்கணுங்க. எங்க உங்க அம்மா எங்க? சீக்கிரம் go inside. சரி, எக்ஸாக்ட் கிராண்ட் கேனியன் பாயிண்ட்டுக்கு ஆக்சுவலாக இது பேர் கோனா பாயிண்ட்னு சொல்கிறாங்க இந்த ஹோலபை ட்ரைப்ஸ். ஸோ ஜெயின் கிராக் இன் தி எர்த், அதுதான் வந்து அந்த கேனியன் ஃபார்ம் ஆகிறதுக்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட். ரிவர் வந்து ஒரு மவுண்டனை இடிச்சுட்டு உள்ளே போய் இந்த அங்கே பாருங்க ரிவர், அது பேர் கொலராடோ ரிவர். அந்த கொலராடோ ரிவர் வந்து மவுண்டனை இடிச்சுட்டு ஒரு பள்ளம் மாதிரி ஒரு ஃபார்ம் ஆகும். அது வந்து இட் வில் டேக் மில்லியன்ஸ் ஆஃப் இயர்ஸ். இது வந்து ஒரு டீப் கிராக்ங்க, டீப் எர்த்ல இருந்து ஒரு டீப் கிராக், அதுதான் வந்து கேனியன். ஸோ இது வந்து ஒரு பல மில்லியன் இயர்ஸ்க்கு கழிச்சு இது ஃபார்ம் ஆகும். ஸோ பிஃபோர் டைனோசர் இது வந்து மில்லியன் இயர்ஸ் ஆச்சுல்ல. சில இடத்துல பில்லியன் இயர்ஸ் சொல்றாங்க, சில இடத்துல couple of 100 million years. எது எக்ஸாக்ட்டா என்னன்றது தெரியாது. பட் இட்ஸ் ஒன் ஆஃப் தி நேச்சுரல் வேர்ல்ட் வண்டர்ஸ். அதே போல இது என்ன கலர்ஸ்ல இருக்குன்னா ராக்ஸ் 3 types of colors. மேல பாத்தீங்கன்னா ரெட்டா தெரியும், நடுவுல ஆரஞ்சா தெரியும், கீழ எல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் yellow-வா தெரியும். ஸோ ஆனால் க்ரீன் மாதிரியும் எனக்கு தெரியுது. பட் அது மென்ஷன் பண்ணலை. எனக்கு அப்படி இருக்கு. நேரில் உங்களுக்கு யாராவது வந்தீங்கன்னா அந்த மாதிரி தெரியும் நான் நினைக்கிறேன். ஐ திங்க் இது மொத்தம் 277 மைல்ஸ். ஆமாம்,
இது இது long ஆமா இது 1.6 kilometers deep இது வந்து கிராண்ட் கேனியன் ஹோலோபை ட்ரைப் இது பண்ணதுனால இந்த பாயிண்ட். பட் கிராண்ட் கேனியன் நேஷனல் பார்க் இருக்கு. ஒரு முக்கியமான விஷயம் ஜீன்ஸ் படத்துல வந்து ஆமா கரெக்ட் நம்ம ஐஸ்வர்யா ராயும் பிரசாந்தும் இந்த இடத்துல தான் ஆனாங்கன்னு நினைக்கிறேன். எக்ஸாக்டா தெரியல எக்ஸாக்ட் பாயிண்ட். பட் ஆனா அவங்க ஆடும்போது இந்த ஃபெசிலிட்டி எல்லாம் அப்ப கிடையாது. ஏன்னா இது 2005 2010க்கு அப்புறம் தான் வந்து இந்த ஹோலோபை ட்ரைப்ஸ் வந்து இங்க வந்து டூரிஸ்ட் பாயிண்டா இதை மாத்தினாங்க. ஸோ நம்ம ஆளுங்க 98 99லேயே வந்து இந்த இடத்துல ஆடிட்டாங்க. ஸோ பெரிய விஷயம் சூப்பர். நம்ம ஆளுங்க எஸ் ஆடினவங்க டான்சஸ் எல்லாம் சைட் டான்சஸ்ல இருந்து எல்லாமே சைட் டான்சஸ்ல ரெண்டு பேர் ஆடினாங்கடா. வேற யாருமே ஆடலையா? டான்ஸ் மாஸ்டர்ஸ் கூட இருப்பாங்கல. ஆமா அப்புறம் ஒரு டீம் இருக்காங்க. பட் ஆனா இது வீடியோல வந்து பாக்குறதுக்கு உங்களுக்கு எப்படின்னு தெரியல. பட் நேர்ல பாக்குறதுக்கு கொஞ்சம் பயமாவே இருக்கு. இட்ஸ் வண்டர்ஃபுல். ஆனா சேஃப்டி கிடையாதுங்க. பசங்க வந்தாங்கன்னா கொஞ்சம் பார்த்துருங்க. ஏன்னா பேரிகேட்ஸ் எதுவுமே கிடையாது. ஏன்னா இங்கே பேரிகேட்ஸ் போட்டாலும் ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கு பயமா இருக்கு. நீங்க சேஃப்டின்னு பேசினா எனக்கு பயம் இருக்கு. சரி அதுதாங்க. சேஃப்டி ரொம்ப ஓகே நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. எனக்கு வீடியோ ஆஃப் பண்ணுறதுக்கே எனக்கு மனசு வரல. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஆமாம் நாங்கள் ஃபோட்டோவே எடுக்கல. இப்போ ஒன்றும் நடந்து வந்துட்டோங்க. அவங்க வந்து டயர்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க அங்கேயே உட்காந்துட்டாங்க. ஸோ அதனால் நாங்கள் வந்து இங்கே நடந்து வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். நானும் என் குட்டி பையனும் வந்துட்டோம். 2 லேடிஸ் அங்கேயே உக்காந்துட்டாங்க. ஸோ நானும் இவனும் வந்துட்டோம். சரி எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்ட்டு. எஸ் அதான் கோனா பாயிண்ட். அங்கே வந்து இங்கே இருக்கிற ட்ரைப்ஸ் அங்கே வேலை பார்த்து தான் சொல்கிறாங்க. ஆனால் எக்ஸாக்டாக தெரியல ஹிஸ்ட்ரி எல்லாம். ஸோ அதுதான் அந்த கோனா மைனா கோனா பாயிண்டா எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. எஸ் பாயிண்ட். பட் ஆனால் பசங்க வந்தாங்கனாக்கா இங்கே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. இது பாருங்கள் நேரமாகவே போகுது. ஸோ 2 சைடுமே பேரிகேட்ஸ் கிடையாது. ஸோ பார்த்து தான் நீங்கள் நடந்து போகணும். ஆனால் இங்கே மழைலாம் வந்துச்சுன்னா ஸ்லிப்பரியாக இருக்குங்க. இந்த கல்லெல்லாம் எப்படி மேனேஜ் பண்ணுவாங்கன்னு தெரில. பாருங்கள் இப்போ நானே இங்கே பாருங்கள் இந்த நான் எனக்கும் இந்த பாருங்கள் என் கால் இங்கே இருக்குது. இந்த பாருங்க அதுதான் கொஞ்சம் ஸ்லிப்பானா கூட நானே விழுந்துருவேன். பட் ஆனால் இந்த கல் பின்னாடி நின்றுட்டுருக்கேன்னு வச்சுக்கோங்க ஓகேங்களா. பட் ஆனால் மழை டைம்லலாம் இருந்தாங்கன்னா எனக்கு இந்த இடம் ஸ்லிப்பரியாக இருக்கும். இந்த கல்லெல்லாம் கொஞ்சம் ஸ்லிப் ஆகும். இந்த மழை டைமில் எப்படி மெயின்டைன் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. அஃப்கோர்ஸ் வி வில் ஃபால் டவுன். சரி நம்ம இன்னும் நம்ம அந்த இடத்துக்கு போகலாம். அங்கே பாருங்க அவங்க ஒருத்தர் பாருங்க தேவையில்லாத வேலை பார்த்துட்ருக்காரு. சரி ஓகே விடுங்க நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். அதை பாருங்கள் நான் இங்கே நின்றுட்டுருக்கேன். அதுதான் பாயிண்ட்டு. நான் எட்டி பார்க்கறது கூட பயமாக இருக்குது. அப்பா ஐயோ கேமராவில் தெரியுதா? அங்கே பாருங்கள் ரிவர் கொலராடோ ரிவர். இந்த கொலராடோ ரிவர் வாயெல்லாம் என்ன இந்த வளருது குளூரில். இந்த கொலராடோ ரிவர் தான் வந்து இந்த இருக்கிற மவுண்டென்ஸை உடச்சிட்டு இங்கே இருக்கிற வேலியாக ஃபார்ம் ஆச்சு. இந்த வேலி ஃபார்ம் ஆகிறதுக்கு couple of millions இல்லை சில பில்லியன்ஸ் இயர்ஸ் ஆச்சு. ஸோ ஆமாம் திஸ் இஸ் ஒன் ஆஃப் த நேச்சுரல் வேர்ல்டு வண்டருங்க. நான் இது சொல்லவே மறந்துட்டேன். அது சொல்லு. திஸ் இஸ் ஒன் ஆஃப் தி நேச்சுரல் வேர்ல்டு வண்டர். This is the one of the natural world wonder. அவருக்கு வாயெல்லாம் ஃப்ரீஸ் ஆகிருக்கு இங்கே குளிருது. அதனால அவருக்கு அது இது பண்ண முடியல, ப்ரொனவுன்ஸ் பண்ண முடியல பாருங்க. பட் இதெல்லாம் தேவையில்லாத வேலை நமக்கு. சரி வாங்க நம்ம போவோம். நம்மளோட வேலையை நம்ம பார்ப்போம். ஓகே வாட்ச் ஃபார் ஃபாலிங் ராக்ஸ். எல்லாம் விழுவாங்க மழை கல்லெல்லாம் விழும் போல் இருக்குது. எக்ஸ்ட்ரீம் காஷன். இங்கே பாருங்கள் இதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரீம் காஷன். ஓகே இந்த ஆங்கிள் பாருங்கள் இன்னும் ரிவர் நல்லா தெரியுது. இங்கே வந்து நான் கோனா பாயிண்ட்டுக்கு வந்திருக்கேன் கரெக்டாக. ரிவர் இன்னும் நல்லா தெரியுது. Come on, come forward. Yes. It's gonna be off. Yes. Baba. It's a
bit slippery up there, so you might like to be careful. Ah, okay. Adit, I think it's slippery. Better not to go over there. Come, let's go back. போதும் இதுக்கு எங்கேருந்து பார்த்தாலும் இதே ஹைட்டு தான் ஓகேங்க. ஏன்னா இதுக்கு மேலே போச்சுன்னா ஸ்லிப்பரின்னு சொல்லி அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ வேண்டாம், சேஃப்டி ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் நம்ம இப்படியே ரிட்டர்ன் ஆகிறோம். ஒன் லாஸ்ட் ஷாட். Adit, stay here. Stay with me. ஹாய், எனக்கு ஒரே பசிக்குதா, அதனால் வந்து காஃபி குடிக்கலாம், ஒரு மாதிரி தலைவலிக்குது. ஸோ காஃபி குடிக்கலான்னு சொல்லியிருக்கேன். ஓகே, காஃபி குடிச்சிட்டு இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஜிப்லைன் சொரூப் வந்து ஜிப்லைன் போகிறா போல். ஸோ அதோடய வீடியோஸ் இதில் அட்டாச் ஆகும். ஓகே, பசங்க வந்து இங்கே அட்டகாசம் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க.